ஹாய், வெல்கம் டு ராஜிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம தக்காளி ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நல்ல பழுத்த தக்காளி ஒரு 5 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமா கருவேப்பிலை, 5 பல்லு பூண்டு, காரத்துக்கேற்ப பச்சை மிளகா. நான் 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு அரை எலுமிச்சம்பழம், கொஞ்சமா கொத்தமல்லி. எலுமிச்சம்பழம் எதுக்குன்னா, ஒரு சில தக்காளி புளிப்பா இருக்கும், ஒரு சில தக்காளி புளிப்பு இல்லாம இருக்கும். அந்த புளிப்பை பேலன்ஸ் பண்றதுக்காக எலுமிச்சம்பழம் தான் யூஸ் பண்ணணும்னு இல்ல. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிய தண்ணியில ஊற வச்சு அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சு எடுத்துக்கலாம். இதை தண்ணி ஊத்தாம அரைச்சு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல நம்ம தக்காளி எல்லாம் மசிச்சிடலாம். தக்காளியை கையிலேயே மசிச்சு விடுங்க, அப்பனாதான் டேஸ்ட் கிடைக்கும். தக்காளியும் நல்லா பழுத்த தக்காளியா எடுத்தீங்கன்னா தான் மசிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். தக்காளி எந்த அளவுக்கு உங்களால மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்க சீரக மிளகாய் இதுல போட்டுடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பை நல்லா கரைச்சி விட்டுருங்க. உப்பு புளிப்புலாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. புளிப்பு பத்தல அப்படின்னா எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு கரெக்டா இருக்குன்னா எலுமிச்சம்பழம் தேவையில்லை. எலுமிச்சம்பழமோ இல்ல புளி தண்ணியோ. உப்பு புளிப்புலாம் கரெக்டா இருக்கு. இப்ப நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். அடுப்பை பத்த வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. வடைச்சட்டி காஞ்சதும் கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சதும் கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகா. இப்ப நம்ம கரைச்சு வச்சிருக்க ரசத்தை இதுல ஊத்திடலாம். இது கூடவே கொத்தமல்லியை போட்டலாம். இது நல்லா நுரக்கட்டி வந்துச்சுன்னா ரசம் ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சைட்ல நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், சுலபமான டேஸ்டான தக்காளி ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.